நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசினது தொடர்பாக தமிழ்நாடு மற்றும் பல மாநிலங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுச்சு. இந்த வழக்குகள் சம்பந்தமாக 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பில் என்ன இருக்குது, அது குறித்தான விமர்சனங்கள் வேறு சமூக வலைதளங்களில் வருது. என்ன மாதிரியான விமர்சனங்கள் வருது, அது குறித்தெல்லாம் நம்மகிட்ட உரையாடுறதுக்காக எழுத்தாளர், ஆய்வாளர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம். வணக்கம். அந்த தீர்ப்பில் வர்ணாசிரம தர்மம் வேற, சனாதனம் தர்மம் மெயினாக அதை சொல்கிறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க. இப்போ இது நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த புக்கு 1906 புக்கு, அந்த புக்கை இவங்க கோட் பண்ணுறாங்க. உதயநிதி ஸ்டாலின் சார்பாக வாதாடின வழக்கறிஞர்கள் கோட் பண்ணும்போது இந்த அம்மா என்ன சொல்லுது, அந்த ஒரு புக்கை தான் இவங்க கோட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏன் கோட் பண்ணாங்க, அதுக்கு என்ன ஆதாரம், எதையுமே இவங்க கொடுக்கல. அந்த புக்குக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்கல. ஆமாம், அந்த எதையுமே அவங்க கொடுக்கல. அந்த புக்கை சொல்லிட்டு இதுதான் சனாதன தர்மம், இதுதான் சனாதன தர்மம்னு சொல்கிறாங்க. அதை யார் வவுச் பண்ணது, அதை யார் ஆத்தென்டிகேட் பண்ணது, அதை யார் ஆத்தரைஸ் பண்ணுறது, அந்த புக்கில் இருந்தது எப்படி நீ கொடுப்ப அப்படின்னு இந்த அம்மா சொல்கிறாங்க. சொல்லிட்டு இவங்க சனாதன தர்மம்னா என்ன இவங்க சொல்லணும் இல்லையா? கான்ஸ்டியூஷன்லன்னு சொல்ல முடியுமா? எதுவுமே இல்லை, வேறு எங்கேருந்து சொல்ல முடியாது. அப்போ இவங்க சொல்லணுங்கிறத எடுத்துகிட்டு வராங்க. 2 வேலை அதுக்கு செய்கிறாங்க. ஒரு வேலை 1946 நீங்கள் பார்க்கணும், 40 வருஷம் கழிச்சு, 40 கிட்டத்தட்ட 40 வருஷம் கழிச்சு இன்னொரு புத்தகம் வருது, சனாதன தர்மம்னு. அவர் யார் எழுதின புத்தகம் அதெல்லாம் அவங்க போடல. ஒரு புத்தகத்திலிருந்து சனாதன தர்மம்னா என்ன அப்படின்னு சில கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப்பில், சனாதன தர்மம்னா அது ஒரு நோபல் வேல்யூவை, உயர்ந்த வேல்யூவை சொல்லக்கூடியது அப்படின்னு ஒரு கொஸ்டின் ஆன்சர் அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. அது உயர்ந்த வேல்யூவை கொண்டது, அது மாற்ற முடியாதது, அழிக்க முடியாதுங்கிறாங்க. அந்த உயர்ந்த பண்பு அந்த எதை மாற்ற முடியாது, எதை அழிக்க முடியாது, அதை பற்றி ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க? ஆமாம், அவங்க மாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறது என்னென்னா, இந்திய சமூக அமைப்பில் ஒன்று நிரந்தரமாக இருக்குங்க. நம்ம மாற்றணும்னு நினைக்கிறோம். ஆனால் நிரந்தரமாக என்ன இருக்குன்னா, ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்குது. இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வை மாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ அதனால் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வால் யாருக்கு நன்மை இருக்கோ அவங்க செய்கிறாங்க. இந்த எட்டர்னல் சனாதன தர்மம்னா அந்த எட்டர்னல், நிலையானது, நிலையற்றது, நோபல், இதெல்லாம் ஒரு புண்ணாக்கும் இல்லை. சும்மா இவங்க கொடுக்குற விளக்கம். நேரடியாக மனு தர்மத்தில் இருக்கிறத, புருஷ சுத்தத்தில் இருக்கிறத நேரடியாக இப்போ ப்ராக்டிஸில் என்ன இருக்கோ அதை சொல்ல முடியாது. சொன்னால் செருப்புகள் தேடிப்பாங்க, மக்கள் செருப்புகள் தேடிப்பாங்க. கான்ஸ்டியூஷன் ஒன்று ஜெயிலில் தூக்கி உள்ள வச்சிரும். தீண்டாமையை கடைப்பிடிக்க முடியுமா? தீண்டாமையை தான் மனு தர்மம் சொல்லுது, தீண்டாமையை தான் புருஷ சுத்திரம் சொல்லுது, தீண்டாமை தான் இன்றைக்கி நடைமுறையில் இருக்குது. ஆனால் நடைமுறையில் தீண்டாமை இருக்குது. அரசமைப்பு சட்டம் தீண்டாமையை கடைபிடிக்க முடியாது, அபாலிஷ் பண்ணிருச்சு. அதனால் இவங்களுடைய நோக்கம் ஜாதிய ஏற்றத்தாழ்வை, அதாவது இந்த ஜாதி அமைப்பின் உச்சியில் உட்காந்துருக்கவங்களோட நோக்கம் இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வை அப்படியே வச்சிருக்குது. இதைத்தான் அந்த குளோபல் பிராமின் மீட்டில் போய் அந்த நீதிபதி பேசுகிறாரு, இந்த அம்மா கேட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. இதுதான் இவங்க நோக்கம். ஆனால் இது இதை சொல்ல முடியாதுல்ல. சொல்ல முடியாத போது இவங்க என்ன விளக்கம் வேற புண்ணாக்கு விளக்கம் கொடுப்பாங்கன்னா, இந்த மனு தர்மங்கிறது வர்ண தர்மம் இங்கே வேற, சனாதன தர்மம் வேற புண்ணாக்கு, இந்த புண்ணாக்கு வேற, இந்த புண்ணாக்கு எள்ளு புண்ணாக்கு, அந்த புண்ணாக்கு கடலை புண்ணாக்குன்னு வேற இவங்க சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே நீங்கள் பார்க்குறங்க, அனைத்து ஜாதி அரசியரை ஏன் தடுக்கிறாங்க? யார் தடுக்கிறா? ஒரு தலித்தா தடுக்கிறாப்புல, ஒரு முஸ்லீமா தடுக்கிறாரு. ஜாதியை பிறப்பின் அடிப்படையில் வராது, தொழில் அடிப்படையில் தான். இங்கே எங்கேருந்து தொழில் அடிப்படையில் எங்கேருந்து யாருக்கு வந்திருக்குது? யாராவது ஒரு ஆள் காமிங்க, எவிடன்ஸ் காமிங்க. என்ன காமிப்பீங்க? யாரு காமிக்க முடியும்? என்ன வந்துருச்சு? இப்போ யார் நாளைக்கு ஒரு பிறக்கிற குழந்தைக்கு எங்கேருந்து வருது? இந்த 2 கருத்துமே ஒன்றுக்கு ஒன்று. நீங்கள் இப்போ வீடியோகிராஃபராக இருக்கீங்க, நீங்கள் வீடியோகிராஃபராக இருக்கீங்க, ஒரு அறிவுஜீவியாக பத்திரிகையாளராக இருக்கீங்க. உங்கள் குழந்தைக்கு நீங்கள் என்ன ஜாதி பிறப்பு, உங்கள் ஜாதின்னு உங்களுக்கு ஒன்று இருக்குது, இப்போ இருக்குது. இப்போ நாளைக்கு உங்கள் தொழில் அடிப்படையில் உங்கள் குழந்தைக்கு ஒரு ஜாதி நீங்கள் ஒதுக்க முடியுமா? மனு தர்மம் சொல்லுது, அன்னைக்கு காலகட்டத்தில் 4 வகையான காலங்கள் இருக்குது, யுகங்கள் இருக்குது. திரேத, கிருதய, கலியுகம், 4 யுகங்கள் இருக்குது. ஒவ்வொரு யுகத்திலையும் எது தர்மம்னு சொல்லுது. யக்னம் பண்ணுறது, தவம் பண்ணுறது, ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு தர்மம். இந்த தவம் பண்ணுறது தான் உயர்ந்த தர்மமா, நோபல் தர்மம். உயர்ந்த தர்மம் எதுன்னா, ஹையஸ்ட் தர்மம் எதுன்னா தவம் பண்ணுறது, யக்னம் பண்ணுறது தான். இந்த தர்மம் யாருக்கு இருக்குது? மனு தர்ம அடிப்படையில் யாருக்கு இந்த தர்மம் ஒதுக்கப்பட்டிருக்குன்னா, பிராமணர்களுக்கு, இருபுறப்பாளர்கள். பிராமணர் மட்டும் இல்லை, சத்திரியர்கள், வைசியர்களுக்கும் இருக்குது. அவங்களுக்கு சில கொஞ்சம் வெரைட்டி கம்மியாகுது. இதெல்லாம் இருக்குது. தவம் பண்ணுறது, அன்னைக்கு தவம் பண்ணுறது தான் இன்னைக்கு கல்வி இருக்கிறது. இதே தான் பின்னாடி பலர் சொன்னாங்க. 18ஆம் நூற்றாண்டில், 19ஆம் நூற்றாண்டில் இந்த ராஜாராம் மோகன் ராய் கூட சொன்னார்.
அவர் தான் வந்து உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிராக வலுவாக பேசினவர். அவர் சொன்னார், படிக்கிறது யாருக்கு இருக்கணும்னா உயர் ஜாதிகளுக்கு தான் இருக்கணும்னு அவரே சொன்னார். அவர் ஒரு பிராமணர் தான். அவர் வங்காளத்தில் அதிகமான அளவு உடன்கட்டை ஏறுதல் இருந்ததுனால அதை சட்டப்படி செல்லுபடி இல்லாத ஆக்கணும்னு பேசினவர். அவர் சொல்றாரு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசினார். படிப்பதற்கான தகுதியும் அறிவும் உயர் ஜாதியினருக்கு தான் இருக்கு, மற்றவங்க படிக்கக்கூடாதுன்னு சொன்னார். இது காலங்காலமாக இருக்குது. இன்னைக்கும் சொல்றாங்க. அந்த அடிப்படை தான் அனைத்து ஜாதி அர்ச்சகரை எதிர்க்கிறாங்க. அனைத்து ஜாதி அர்ச்சகரை எந்த முஸ்லீமும் எதிர்க்கல, எந்த கிறிஸ்டியனும் எதிர்க்கல, அமெரிக்காக்காரன் எதிர்க்கல, சீனாக்காரன் எதிர்க்கல. இந்த உள்ளூர்ல இருக்கிறவங்க நாங்க எல்லாம் சமம், எல்லாரும் சமம், எல்லா கடவுள் முன் எல்லாரும் சமம் அடிப்படையில் எல்லாரும் சமம்னு சொல்றவங்க தான் அதை எதிர்க்கிறாங்க. ஆதி சிவாச்சாரியர்கள் தான் எதிர்க்கிறாங்க. அப்போ நீ பிறப்பின் அடிப்படையில் நீ வந்து எல்லாருமே சமம், பிறப்பின் அடிப்படையில் ஜாதி இல்லை அப்படின்னு சொன்னா எந்த தீர்ப்பு அந்த ஆதி சிவாச்சாரியர்கள் தீர்ப்பு வழக்கு தொடுக்கும் போது, அனைத்து ஜாதி அர்ச்சகருக்கு எதிராக வழக்கு தொடுக்கும் போது யார் போய் அதை எதிர்த்திருக்கணும்? இவங்க போய் எதிர்த்திருக்கணும். இவங்க என்ன செஞ்சாங்க? இவங்க தான் போய் தீர்ப்பு கொடுத்தாங்க. சிவாச்சாரியார்கள் வந்து போய் அனைத்து ஜாதி அர்ச்சகருக்கு எதிராக வழக்கு தொடுத்த போது இதே பிராமி நீதிபதி தான் இந்த அனைத்து ஜாதி அர்ச்சகர் சட்டம் செல்லாதுன்னு இன்னொரு சுவாமிநாதன்கிறவர் தீர்ப்பு கொடுத்தாரு. அப்போ இவங்க நோக்கம் வந்து வேற. அந்த நோக்கத்தை செயல்படுத்த முடியாத போது இவங்க வந்து வெவ்வேறு விளக்கம் கொடுக்கறது சனாதன தர்மத்துக்கு. சேஷசாயி சொன்னார், சனாதன தர்மம்னா அது வந்து மக்களுக்கு வந்து அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன கடமைங்கிறது சனாதன தர்மம் சொல்லுது. அரசனுக்கு எப்படி மக்கள் கட்டுப்பட்டு இருக்கணும், பெற்றோருக்கு மக்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன, இதெல்லாம் சனாதன தர்மம் சொல்லுதுன்னு. இதை நீயா சொல்லணும்? நீ என்ன சொல்லணும்? கான்ஸ்டியூஷன் டியூட்டிஸ் என்ன, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன, டியூட்டிஸ் இருக்குது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது. பார்ட் 3 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதுக்கப்புறம் டியூட்டிஸ் இருக்குது. அந்த டியூட்டிஸ் 51, அந்த டியூட்டி அடிப்படையில் தான் கடமை, ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை சோசியல் ஹார்மோனியை பாதிக்காத அளவுக்கு நடந்து கொள்ளணும். இது கடமை, அறிவியல் மனப்பான்மையோடு நடந்து கொள்ளணும். இது வந்து அரசமைப்பு சட்டம் ஒவ்வொரு குடிமகன் மீதும் போடுற ஆணை, மேண்டேட். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். சோசியல் ஹார்மோனியை, நாட்டுடைய இன்டெகிரிட்டியை பாதிக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிடக்கூடாது. அதுதான் 51. இல்லை, இப்போ ஒரு நியூஸ் கார்டில் நான் பார்த்தேன், அரசாங்கம் சாதி ரீதியான சலுகைகள் கொடுக்கறது வந்து சாதியை பாதுகாக்குதுன்னு இவங்க சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு உட்பட்ட இதுதானா? இந்த தீர்ப்பு இது வந்து அந்த நியூஸ் கார்டு நான் பார்த்தேன். அது வந்து பெட்டிஷனர் கேட்டிருக்காரு. பெட்டிஷனர் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஜாதி வந்து தமிழ்நாட்டில் தான் கூடுதலாக இருக்குது, தமிழ்நாட்டில் தான் 69% இடஒதுக்கீடு இருக்குது. அதாவது இவங்க தான் வந்து ஜாதியை வந்து எம்பிசி எஸ்சி எஸ்டின்னு பிரித்து வச்சுருக்காங்க. ஜாதி உங்கள் சமூகத்தில் இல்லையா, தமிழ்நாடு அரசு தான் எம்பிசி எஸ்சி எஸ்டி பிசின்னு பிரித்து வச்சுருக்கான் அப்படின்னு அவன் பிரித்து வச்சு அவங்களுக்கு இடஒதுக்கீடு வேற தருது அப்படின்னு மனுதாரர்கள். அப்போ எவ்வளோ இது அப்சர்டான ஒரு மோசமான தீர்ப்பு இது வந்து பெட்டிஷன். இந்த பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்குறாங்கன்னு சொல்கிற மாதிரியான ஒரு இருக்கு. அதை வந்து இவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மனுதாரர் சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அது வந்து அவ்வளோ ஒரு அடிப்படை புரிதலற்ற ஒரு விஷயம். இடஒதுக்கீடுங்கிறது அடிப்படை உரிமை. என்ன பிரிவில் இருக்குது? அரசமைப்பு சட்டம் 15(4), 15(5), 16(4). அதோட இப்போ இன்னும் 2 பிரிவு சேர்ந்துருச்சு 103வது திருத்தத்தில் 16(6), 15(6). இதெல்லாம் வந்து என்ன சொல்லுது? இடஒதுக்கீடு அடிப்படை உரிமை. இந்த 14 எங்கே இருக்குது? இடஒதுக்கீடு கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகிள் 16, 15 எந்த பகுதியில் இருக்குது? பார்ட் 3 இருக்குது. பார்ட் 3 என்ன? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னால் நாட்டு குடிமக்களுடைய அடிப்படை உரிமை. இடஒதுக்கீட்டை மறுக்க முடியாது, ஏனெனில் அது ஒருத்தனுடைய உரிமை அப்படின்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுது. பல உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் தெல்ல தெளிவாக இருக்குது. ஒருத்தருடைய இடஒதுக்கீட்டை மறுக்க முடியாது, தெல்ல தெளிவாக இருக்குது. அப்போ இந்த புரிதல் இல்லாமல் இன்னொருத்தர் வந்து பெட்டிஷன் போடுறாரு. அதை வந்து நீங்கள் என்டர்டெயின் பண்ணுறீங்கன்னா, என்டர்டெயின் பண்ணி அதை நீங்கள் வேறு உங்கள் தீர்ப்பில் வேறு ரெக்கார்ட் பண்ணுறீங்க. தீர்ப்பில் வேறு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்கன்னா அது உங்களுடைய புரிதலின்மையை காமிக்குது, அல்லது இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உங்களுக்கு ஒரு மனநிலை இருக்குதுன்னு தான் அதை சொல்ல முடியும். அதை வந்து அந்த தமிழ் பிராமின் குளோபல் மீட்டில் அந்த நீதிபதி பேசினார். வந்து மற்றவங்களுக்குலாம் இருக்குது இடஒதுக்கீடு, உங்களுக்கு தான் இல்லை, நீங்கள் தான் வந்து ஹிண்டெழுந்து போராடணும். நான் வந்து கான்ஸ்டியூஷன் பதவியில் இருக்கிறதுனால நான் வந்து போராட முடியாது, நான் உங்களுக்கு வந்து தூண்டி தான் விடுவேன், உங்களுக்கு வந்து நான் நிலவரம் என்னன்னு சொல்கிறேன், கேஸ் வந்தால் நான் தீர்ப்பளிக்குவேன். ஆமாம், நான் அதுவும் உங்களுக்கு சாதகமாக எழுதிடுவேன், கேஸ் வந்தால் தீர்ப்பு எழுதிக்கிடுவேன். இவர் திருப்தி சொல்கிறார், நான் கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டில் இருக்கேன், அதனால் நான் வந்து பேச முடியாது, பேசிட்டல்ல பேச முடியாது, நீங்கள் தான் வெகுண்டெழுந்து போராடணும் இடஒதுக்கீட்டுக்காகன்னு
அவர் பிராமினுக்கு இடஒதுக்கீட்டுக்காக அவர் அப்படி பேசினார். அது கிட்டத்தட்ட அதே ஒரு புரிதலோடு தான். எதற்காக எம்பிசி, எஸ்டி, ஓபிசின்னு, எஸ்சி, எஸ்டி, டிஎன்சின்னு பிரித்து வச்சிருக்கிறாங்க? மக்கள் ரொம்ப வாழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, இழிவாக இருக்குது. அவர்களை உயர்த்தணும். அவர்களை உயர்த்தணும்னு யார் சொல்கிறா? அரசமைப்பு சட்டம் சொல்லுது. மேண்டேட் ஆஃப் த ஸ்டேட்டு. அரசுகளுக்கு அரசமைப்பு சட்டம் போட்டிருக்கிற கட்டளை, மக்களுக்கு கொடுத்துருக்கிற அடிப்படை உறுதிமொழி, டைரக்டிவ் பிரின்சிபல் சொல்லுது. அது ஒரு பிரிவு. அது என்ன சொல்லுதுன்னா, அரசு எப்படி நடந்துக்கிடணும்னு சொல்லுது. அதில் தான் 46 ஆர்டிகல் 46 சொல்லுது, வீக்கர் செக்ஷன்ஸ், சமூகத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலைமையில் இருக்கிறவங்களுக்கான சட்டங்களை வடிவமைப்பது அரசுடைய கடமை. இது வந்து டைரக்டிவ் பிரின்சிபல். அது வந்து என்ஃபோர்ஸபிள் சட்டம் கிடையாது. ஆனால் அரசு இப்படியெல்லாம் நடந்துக்கிடணும்னு அது சொல்லுது. அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் சொல்லுது, இடஒதுக்கீடு மஸ்ட்டுன்னு. மஸ்ட் என்ன ரைட், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னு நீதிமன்றம் அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. அதை நீதிமன்றம் விளக்கம் கொடுத்துருக்குது. அப்போ வந்து அரசமைப்பு சட்டம் மிக தெளிவாக இடஒதுக்கீட்டை உரிமைன்னு சொல்லுது. அரசுகள் அந்த இடஒதுக்கீட்டை செயல்படுத்த வேண்டியது அரசுகளின் கடமைன்னு அரசமைப்பு சட்டம் சொல்லுது. அதை நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு இருக்குது. இடஒதுக்கீட்டை செயல்படுத்தாத அரசுகளை வந்து ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் இதை செஞ்சாகணும்னு சொல்லப்பட்ட ஏராளமான தீர்ப்புகள் இருக்குது. இவ்வளோ இருந்ததுக்கப்புறமும் இந்த அடிப்படை புரிதலற்று ஒருத்தர் வந்து பெட்டிஷன் போடுறாருன்னா, அதை நீங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணி நீங்கள் அதை விசாரிக்கிறீங்கன்னா, இந்த தீர்ப்புடைய நீங்கள் உங்கள் விசாரித்த லட்சணம், மொசலை பார்த்தா வந்து இது மூஞ்ச பார்த்தா மொசை பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாதாங்கிற மாதிரி, உங்கள் மூஞ்ச பார்த்தா தெரிஞ்சிடும் நாம இருக்கோம், பட் நாம இங்கேருந்து இருக்கோம். உங்கள் மூஞ்ச பார்த்தா தெரிஞ்சவங்க நீங்கள் யார் என்ன ஏதுன்னு. அப்படி தான் இருக்குது இந்த தீர்ப்பு. தீர்ப்பில் வேறு இன்னும் இல்லை. அதாவது வாட்ஸ்அப் வதந்திகள்னு ரொம்ப நாளாக வந்துக்கிட்டு இருக்குல்லங்க. இப்போ கடைசியாக எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, ஒரு நீதிபதி என்னடானா ஒரு கோயில் விடுதலை வேணுமான்னு ஒரு கருத்தரங்கத்தில் போய் கலந்துக்கிறாரு. இவங்க அவங்களுக்கு தோன்றதெல்லாமே ஒரு இதில் கருத்தில் எழுதுகிறாங்க. இன்னொருத்தர் அவர் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு வழக்குலேருந்து அவராகவே விளைகிறாரு, இன்னொரு வழக்கு அவராகவே தேர்ந்தெடுக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டுடைய இந்த நீதிமன்ற சூழல், அதுவும் குறிப்பாக கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டாக இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்கள் ரெண்டுடைய சூழல் அப்படிங்கிறது சாதாரணமாக எல்லா மனிதர்களுக்கும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரியான சூழலாக இருக்கும். இருக்கும். நீங்கள் அது அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வர்றதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த நீதிபதிகளுக்கு வந்து அன்பயாஸ்டாக இருக்கணும். ஆனால் நீதிபதிகள் அன்பயாஸ்டாக இருக்கிறது இல்லை, பயாஸ்டாக தான் இருக்காங்க. மார்க்ஸ் என்ன சொல்கிறாரு, மனிதர்கள் பயாஸ்டாக தான் இருக்க முடியும் பாரு. கான்சியஸாக இருக்காங்களா அன்கான்சியஸாக இருக்காங்களா, அதுதான் மேட்ரு. நடைமுறை என்னன்னா, நீங்கள் கான்சியஸாக பயாஸாக இருக்கீங்களா அன்கான்சியஸாக பயாஸாக இருக்கீங்களா அப்படிங்கிறது தான். அன்கான்சியஸாக நீங்கள் பயாஸாக இருக்கீங்கன்னாலும் அந்த பயாஸை குறைக்கணும். கான்சியஸாக நீங்கள் பயாஸாக இருந்தாலும் அந்த பயாஸை குறைக்கணும். அதற்கு தான் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்குது. நீங்கள் பயாஸாக இருந்தால் நீங்கள் அரசு பயாஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த பயஸ்னஸை யார் குறைக்கிறது? அதுக்கு தான் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது. இப்போ நீதிமன்றத்துலேயும் ஒருத்தர் பயாஸாக இருக்க முடியும், அதுக்கு தான் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்குது. 2 நீதிபதி அதுக்கு தான் அங்கே உட்காடுறாங்க. கான்ஸ்டியூஷனல் மேட்டரை வந்து டிசைட் பண்ணுறதுக்கு எதுக்கு 2 நீதிபதி 3 நீதிபதி ஒரு பெஞ்ச் உட்காருதுன்னா அங்கே பயாஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கூடுதலாக உட்காடுறாங்க. ஏன் அந்த தீர்ப்பு மேல் நீதிமன்றத்துக்கு உயர்நீதிமன்றத்துக்கு போகுது? உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பை உயர்நீதிமன்றத்திலே ரிவ்யூ பெட்டிஷன் போடுறாங்க. கொஞ்ச நாள் கழித்து ரிவ்யூ பெட்டிஷன் போடுவாங்க, உடனே போடுவாங்க. 5 நீதிபதி கொடுத்த தீர்ப்பை 7 நீதிபதிக்கு போடுவாங்கன்னா ஏன் போடுவாங்கன்னா அந்த பயாஸுக்கு வாய்ப்பு இருக்குது. மனிதர்கள்னாலே அவங்க வாழ்நிலை சார்ந்து தான், அவங்க வர்க்கநிலை சார்ந்து தான் கருத்து வரும். கருத்து என்பது உள்ளத்தின் தெளிவிலிருந்து அறிவிலிருந்து வருவதல்ல, உன்னுடைய வாழ்நிலையிலிருந்து. நீ என்ன வேல்யூ சிஸ்டம், அது நோபலாக இருக்கலாம். இந்த மாதிரி சொல்கிறாங்க வெர்ச்சுவல்ஸ் லைஃப், அற வாழ்வுன்னு சொல்கிறாங்க. அதுதான் சனாதனம் தர்மம் சொல்லுதான். அது மாதிரி நீங்கள் அது எப்படிப்பட்ட வேல்யூவாக இருக்கலாம். நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டு என்ன அறம், தமிழரை முனிவன் சொல்லுவார், நான் அறம் சார்ந்து வாழ்பவன், செப்பு காசு கூட வாங்க மாட்டேன்னு அப்படி சொல்லுவார். அவர் அப்படியே சொல்லிக்கிடுவார். அது மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் விளக்க சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய டிசிஷன் எதிலிருந்து வரும்னா உங்கள் வாழ்நிலையிலிருந்து தான் வரும், உங்கள் வர்க்க நிலையிலிருந்து தான் வரும். இது தெளிவாக நீங்கள் எப்படி யார்கிட்ட வேணாலும் பொருத்தி பார்க்க முடியும். அப்போ இந்த அன்பயாஸ், இந்த பயாஸ் இருக்கு இல்லையா, அந்த பயாஸ் எல்லாம் குறைக்கணும். எந்த அளவுக்கு பயாஸ் எல்லாம் குறைக்கணும் குறைக்கிறதை மையப்படுத்தி தான் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் நீதித்துறையிலும் இருக்குது. அதற்காகத்தான் பல நீதிபதிகள் இருக்காங்க. அப்போ நீதிபதிகள் இப்படித்தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறதுனால தான் அதை வந்து குறைப்பதற்கான இருக்குது. இது நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுத்தும். மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போனால் வந்து நீங்கள் வந்து இதே ஒன்றும் இல்லைங்க. இப்போ இதே பெட்டிஷனில் உதயநிதி போட்ட அந்த அவங்க இன்னொரு கருத்தை சொல்கிறாங்க.
நாடாளுமன்றத்தில் அமைச்சர்களாக இருக்கிறதுல 43% பேர் மேலே கிரிமினல் வழக்குகள் இருக்குது, அவங்களெல்லாம் பதவி நீக்கம் பண்ணுவியா? இப்போ இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் போய் இந்த அம்மாட்ட போய் போங்க, மோடி அமைச்சரவையில் 43 பேர் மேலே படுபயங்கரமான கிரிமினல் வழக்குகள் இருக்குன்னு ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன் கேஸ் போய் போடுங்க, உங்களுக்கு 5 லட்ச ரூபா ஃபைன் போட்டுருவாங்க. கோர்ட் நடத்த வீணடிக்க என்ன? ஏன்னா அது பயாஸ், அவங்களுடைய பயாஸ் தான் இதை தீர்மானம் பண்ணுது. இப்போ இந்த பயாஸை ஒழிக்கணும். அதற்கு தான் இந்த சமூக அமைப்புகள், நம்மை போன்றவர்கள், வெளியில் இருக்கிறவங்க ஏன் நீதிமன்ற தீர்ப்புகளை நம்ம விமர்சனம் பண்ணுறோம்னா இந்த பயாஸை குறைக்கிறதுக்கு தான். பயாஸ் இருக்குது, இந்த பயாஸை மக்கள் எதிர்ப்பாங்க, அதனால தான் எதிர்ப்பு வருது. பல தீர்ப்புகள் மாற்றப்பட்டிருக்குது. இன்னொரு நீதிபதி சொன்னார், இன்னைக்கு ஒரு உச்ச நீதிமன்றத்தில் இருக்காரு, இடஒதுக்கீடு தான் நாட்டை கெடுக்குதுன்னு தீர்ப்புலாம் துணிஞ்சு சொல்லிட்டாரு. சொன்னோன்னு என்ன செஞ்சிட்டாங்க, அவர் 52 MP சேர்ந்து அவர் மேலே வந்து இம்பீச்மெண்ட், அவர் குஜராத் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கும்போது இந்த தீர்ப்பு சொல்கிறாரு. அப்போ மேலே நாடாளுமன்றத்தில் அவர் மேலே இம்பீச்மெண்ட், பதவி நீக்க தீர்மானம் அறிவிச்சிட்டாங்க, இம்பீச்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்தோன்னே அவர் மறுநாள் அந்த செக்ஷனை மட்டும் என் தீர்ப்பில் இருந்து நான் அழிச்சிக்கிடுறேன், ரேசர் வச்சு அழிச்சிக்கிடுறேன்ட்டார். பயாஸ் தான். மக்கள் வந்து அதை பார்க்க தான் செய்வாங்க. மக்கள் வந்து என்றைக்குமே வந்து அவங்க நம்ம முட்டாள்கள் நம்ம சொல்லுவாங்க, அப்படிலாம் அவங்க இல்லைங்க. யதார்த்தமான நடைமுறையிலிருந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்போ வந்து யாரையும் அவங்க அவ்வளோ எளிதில், அவங்க வாழ்நிலை மோசமாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து கல்வி அறிவு இல்லாமல் இருக்கலாம், நடைமுறை அறிவு இருக்கும், நடைமுறையில் அவங்க பார்க்குறாங்கல்ல, அதுலேருந்து அறிவு பெறுவாங்க. அதனால் வந்து நிச்சயமாக நீதித்துறையை நம்பணும்னா, மக்கள் நீதித்துறையை நம்பணும்னா நீதித்துறை அன்பயாஸ்டாக இருக்கணும், சட்டத்தின் பேரில் தீர்ப்பு சொல்லணும். இந்த மாதிரி சனாதன தர்மம் எங்கேயோ உள்ள ஒரு புக்கில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ கான்ஸ்டியூஷனில் இந்த இவங்க வந்து சனாதன தர்மம்னா என்னங்கிறது அந்த மதன்மோகன் மாளவியா அந்த யூனிவர்சிட்டியில் உள்ள புத்தகத்தை வச்சு சொல்கிறாங்கன்னு அது செல்லாதுன்னு இந்த அம்மா சொல்லுது. ஆனால் இந்த அம்மா சனாதன தர்மம்னு சொன்னச்சு, அதுக்கு 2 எவிடன்ஸ் கொடுக்குது. ஒன்று 1946 ஏதோ ஒரு புக்கு, அந்த புக்கில் வந்து சனாதன தர்மம்னா என்னன்னு சொல்கிறத கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப்பில் இவங்க எடுத்து போட்டிருக்காங்க. அந்த புக்கே அன் அத்தாரிட்டி, கான்ஸ்டியூஷன் அதை அத்தரைஸ் பண்ணியிருக்கா, அதை இவங்க சொல்லலை. மேபி இவங்க கொடுத்தா அத்தாரிட்டி தேவைப்படல போல, எதிராளி கொடுத்தா அத்தாரிட்டி தேவைப்படும் போல. இது ஒன்று. இன்னொன்று, இந்த வழக்கு நடந்ததுக்கு அப்புறம் இன்னொரு அமைப்பிட்ட, சென்னையில் ஒரு அமைப்பு இருக்கு போல தெரியுது, அந்த அமைப்பிட்ட ஏதோ ஒரு அமைப்பு, குப்புசாமி ட்ரஸ்ட்டு, ஏதோ ஒரு குப்புசாமி ட்ரஸ்ட்டுன்னு, அந்த ட்ரஸ்ட்டில் உள்ள அந்த குப்புசாமி ட்ரஸ்ட்டு இந்த தீர்ப்பில் இருக்குது. குப்புசாமி ட்ரஸ்ட்டு தீர்ப்பு அங்கே உள்ள அகடமிஷியன்ஸ்கிட்ட போய், ப்ரொஃபஸர்கிட்ட போய் சனாதன தர்மம்னா என்னன்னு விளக்குங்கள்னு சொல்லியிருக்காங்களாம். அவங்க விளக்குனாங்களாம், போய் எல்லாத்தையும் தேடி பார்த்தாங்களாம். தேடி பார்த்துட்டா சனாதன தர்மம்னா வர்ண தர்மம் இல்லை, சனாதன தர்மம். சனாதன தர்மம்னா நோபல், அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு தேவையானதை ஏதோ இருக்கு, அவங்க எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டாங்களாம். அவங்க சொல்லிட்டாங்களாம், இப்படிதான் சனாதன தர்மம்னா நோபல் வேல்யூஸ், வெர்ச்சுவஸ் லைஃப், வர சார்ந்த வாழ்க்கைன்னு தான் சனாதன தர்மம்னு சொல்லியிருக்கு. அவங்க சொல்லிட்டாங்க. அதனால பெட்டிஷனர் சொல்றது தப்பு. பெட்டிஷனர் வந்து சனாதன தர்மம் தான் வர்ண தர்மம், சனாதன தர்மம்னா பிறப்பு சார்ந்து ஜாதி அப்படின்னு சொல்றது தான் சனாதன தர்மம்னு பெட்டிஷனர் சொல்றாங்க. உதயநிதி ஸ்டாலினும் ஆராசவும் இவங்க சொல்றது உண்மை இல்லை. குப்புசாமி ட்ரஸ்ட் சொன்னது தான் உண்மை. அவங்க வந்து இவங்க போய் கேட்டிருக்காங்க பாருங்க, இந்த வழக்கு நடந்த உடனே எவ்வளோ வேலை மெனக்கிட்டு வேலை செஞ்சிருக்காங்க பாரு. இதே ஒரு ஒப்பு இல்லாத வழக்கு. இந்த வழக்கு நடந்த உடனே அவங்க இந்த ட்ரஸ்ட்டிட்ட போய் நீங்கள் போய் சனாதன தர்மம்னா என்ன அர்த்தம், வேதிக் டெக்ஸ்ட்டில் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் வந்து எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு கேட்டாங்களாம். வேதிக் டெக்ஸ்ட்டில் அவங்க எங்கே கண்டுபிடிக்கணும், கான்ஸ்டியூஷனில் எடுக்கணும். ஆனால் வேதிக் டெக்ஸ்ட்டில் என்னென்ன இருக்குது போய் கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்னு அந்த அவங்கள போய் கேட்டாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், அது வந்து சனாதன தர்மம்னா வெர்ச்சுவஸ் லைஃப், நோபல் வேல்யூஸ்னு சனாதன தர்மத்தில் இருக்குதான். இப்படிப்பட்ட சனாதன தர்மத்தை நீ எப்படி ஒழிப்ப? இதுதான் இவங்க கேள்வி. ஆனால் உதயநிதி சொல்கிறது சனாதன தர்மம், உதயநிதி சொல்கிறது மட்டும் இல்லை, யதார்த்தம் என்னன்னா சனாதன தர்மம்னா அது மக்களை பிறப்பு சார்ந்து இழிவுபடுத்துவது, ஒருவருக்கு கூடுதல் நன்மைகளை தருவது, ஒருத்தரை கீழே போட்டு மிதிக்கிறது. இப்படிப்பட்ட சனாதன தர்மத்தை அது எந்த வடிவில் இருந்தாலும் நாம் அதை ஒழிக்க வேண்டும். இந்த வழக்கு குறித்தும் அதில் உள்ள தீர்ப்புகள் குறித்தும் நமக்கு ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த திரு விஜயபாஸ்கர் அவர்களுக்கு நன்றி.